பிரைஸ் லார்ட். ஆண்டவர் கொடுக்கிற புது கிருபை. அது சங்கீதங்களின் புஸ்தகம் 85 அதனுடைய 1வது வசனம். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோப்பின் சிறையிருப்பை திருப்பினீர். இந்த நாளிலே ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை, மங்களகரமான வார்த்தை. தேவன் உங்கள் மீது பிரியமாய் இருப்பதினால், உங்கள் குடும்பத்தின் மீது, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் மீது, அல்லது உங்களுடைய பொருளாதாரத்தின் மீது, உங்கள் முன்னேற்றத்தின் மீது அவர் அக்கறை உள்ள தேவனாய் இருப்பதினால், இந்த நாளிலே அந்தந்த விஷயங்களில் இருக்கிற சிறையிருப்பை மாற்றி உங்கள் தலையை உயர்த்துவதாக வாக்கு கொடுக்கிறார், உத்தரவாதம் கொடுக்கிறார். நீங்களும் கூட இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். ஆண்டவர் எங்கள் சிறையிருப்பை திருப்புவார், யாக்கோப்பின் சிறையிருப்பை திருப்பினவர் எங்கள் சிறையிருப்பை திருப்புவார் என்று விசுவாசியுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you all.